Dear friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நமக்கு முன்னாடி இருக்கிறது விஸ்கோடைன் காஃப் ஃபார்முலா என்று சொல்லப்படுகிற ஒரு இருமல் டானிக் குறித்து விரிவாக பார்க்கலாம். முதலாவது இந்த சிறப்பு குறித்ததான ஒரு கண்ணோட்டம், பயன்பாடுகள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள், முன்னெச்சரிக்கைகள், பரிமாற்றங்கள் மற்றும் முரணான அறிகுறிகளை குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்த விஸ்கோடைன் காஃப் ஃபார்முலா இந்த இருமல் மருந்தில் என்னென்ன மாதிரியான மருந்து கலவை இருக்குதுன்னு முதலாவது பார்க்கலாம். இல்லை அம்ப்ராக்சல் ஹைட்ரோக்ளோரைடு 15 mg 15 mg, அதே போல் குவாய்ஃபெனிஷன் 50 mg 50 mg, டர்புட்டலைன் சல்ஃபேட் 1.25 mg, அதே போல் மென்தால் 2.5 mg. 4 மருந்து சேர்ந்த கலவை தான் இந்த விஸ்கோடைன் காஃப் ஃபார்முலா. இந்த இருமல் டானிக் எது மாதிரியான இருமல்களுக்கு மருத்துவர்கள் டாக்டருக்கு பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சிரப் 100 ml பேக்கேஜில் மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி இருக்குது. இதனுடைய மேனுஃபேக்சரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Wockhardt Ltd தான் தயாரித்து வழங்குறாங்க. இந்த சிரப் பீடியாட்ரிக் மற்றும் அடல்ட்டு, குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் எடுத்துக்கலாம். அதே போல் 6 வயசுக்கு குறைவான பிள்ளைகள் கண்டிப்பாக எடுத்துக்கூடாது. ஏன்னா விஸ்கோடைன் காஃப் ஃபார்முலா அப்படி தான் சொல்லப்படுகிறது. இதை இந்த டோசேஜ் பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் பிலோ 6 years கண்டிப்பாக எடுத்துக்கூடாது. 6 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள் பார்த்திங்கன்னா 6 to 10 years, 6லேருந்து 10 வயசு குழந்தைங்க பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன், அரையிலேருந்து 1 ஸ்பூன், ½ ஸ்பூன் to 1 ஸ்பூன் எடுக்கலாம். 3 to 4 times ஒரு நாளைக்கு எடுக்கலாம். அதே போல் பெரியவங்க ஒரு நாளைக்கு 2 teaspoonfuls எடுக்கலாம். 3 to 4 times எடுக்கலாம். இதனுடைய பயன்பாடுகள் பார்க்கலாம். இருமல், மார்பு சளி, செஸ்ட் கான்ஜெஸ்டன் சொல்லப்படுகிற மார்பு சளி, அதே போல் அக்யூட் மற்றும் குரோனிக் bronchopulmonary டிசீஸ் இருக்கிறவங்க எடுக்கலாம். அதே போல் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் டிசீஸ் இருக்கிறவங்க எடுக்கலாம். அதே போல் திக்னட் mucus காஃப் இருக்கிறவங்க இதை எடுக்கலாம். கோல்டு இருக்கிறவங்க எடுக்கலாம். அதே போல் ஹை ஃபீவர் இருக்கிறவங்க எடுக்கலாம். அதே போல் ஹேர் ரவுண்ட் அலர்ஜிஸ் இருக்கிறவங்களும் எடுக்கலாம். அதே போல் சிம்டம்ஸ் ஆஃப் அலர்ஜிக் கண்டிஷன் இருக்கிறவங்க இதை தொடர்ச்சி எடுக்கலாம். இதை ப்ரிஸ்கிரிப்ஷன் ரிக்வயர்டு, டாக்டரோட பரிந்துரை பேரில் தான் இந்த சிறப்பை நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இந்த சிறப்பு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் ஏற்படலாம். சிலருக்கு எதிர்மறையாக பார்த்திங்கன்னா செயல்படும். பட் அதனால் கண்டிப்பாக டாக்டருடைய பரிந்துரை இல்லாமல் கண்டிப்பாக எடுக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி, சில நாலேஜுக்காக பார்த்திங்கன்னா இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது என்ன அந்த சிறப்புடைய கூடுதல் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சுகர் ஃப்ரீ காம்பினேஷனில் இருக்குது. சுகர் ஃப்ரீ அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலான ஜென்ரல் காப் சிரப் எல்லாமே டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்தாங்கன்னா சுகர் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இது பார்த்திங்கன்னா சுகர் ஃப்ரீ. பட் இது சுகர் ஃப்ரீனா பெரும்பாலும் எந்த ஒரு பாதிப்பு சுகர் லெவல் பெரும்பாலும் எதுவும் சேஞ்சஸ் ஆகாது. அதனால் தைரியமாக சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். இதனோட சைடு எஃபெக்ட் பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டி இன் பாசிங் யூரின், அதாவது நம்ம யூரின் நம்ம பாஸ் பண்ணும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். சிலருக்கு அப்படியே ரொம்ப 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 டிஃபிகல்ட்டாக கஷ்டமாக இருக்கும். அதே போல் டிஃபிகல்ட்டி இன் ப்ரீத்திங், சிலருக்கு அந்த மூச்சு விடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே போல் தலைவலி, தலைச்சுத்தல், வாமிட்டிங், டயரியா என்று சொல்லப்படுகிற பேதி, லூஸ் மோஷன் சிலருக்கு ஏற்படலாம்.
அதே போல் ஸ்வெல்லிங் ஆஃப் த ஃபேஸ், சிலருக்கு வந்து முகம் வந்து பார்த்தீங்கன்னா வீங்கிடலாம். சிலருக்கு வந்து ஸ்லோ ஹார்ட் ஆக்ஷன், இருதய துடிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறுபடலாம். மற்றும் ஸ்கின் ரேஷ், அலர்ஜி, வீக்கம், அங்கங்கே தடிச்சு போய்டுறது, இது போல் சிம்டம்ஸில் ஏற்படலாம். அதுபோல் முக்கியமாக ஹைப்பர் டென்ஷன் வந்து ஹை ஆகலாம், ஐபிபி வந்து ரைஸ் ஆகலாம். அதே போல் நான் சொல்லாத குறிப்பிடாத சில பக்க விளைவுகள் கூட வந்து கண்டிப்பாக சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொருடைய உடம்பு வந்து ஒரு மாதிரி வந்து பக்க விளைவுகள் வந்து ஏற்படும். அது போன்ற ஏதாவது உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டால் உங்கள் அருகில் உள்ள மருத்துவரை உடனடியாக அணுகி அதற்குரிய சிகிச்சை எடுக்கவும். முக்கியமாக அந்த சிரப்பு சாப்பிட்றவங்க வந்து பெரும்பாலும் தூக்கமின்மை, இந்த ஸ்லீப்னஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோல் அந்த ப்ரிகாஷன்ஸ், முன்னெச்சரிக்கை பார்க்கலாம். இது யாரெல்லாம் வந்து தவிர்க்கணும்? அவாய்ட் ஸ்மோக்கிங் அண்ட் யூஸ் ஆஃப் டொபாக்கோ. பீடி சிகரெட் பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக அதை கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே போல் வந்து இந்த மெல்லும் புகையிலை என்று சொல்லப்படுகிற ஆம்ஸ், பாம்ட்ராக், சைனிகைனி, மானிக்சன், சாந்தி, இது போல் அந்த குட்கா ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக அதை எடுக்கக்கூடாது. அது இன்னும் அதிகமாக கூடுதலான வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங், தாய்ப்பால் புகட்டுகிற வந்து சகோதரிகள் வந்து கண்டிப்பாக தாய்மார்கள் வந்து எடுக்கக்கூடாது. அதே போல் டூ நாட் டிரைவ் ஆர் ஆப்ரேட் ஹெவி மிஷினரி, இதே போல் கனரக வாகனங்கள் இயக்கவர்கள், அதே மாதிரி வந்து ஹெவி மிஷினரி என்று சொல்லப்படுகிற இந்த தொழிற்சாலைகளில் வந்து மிஷினரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற வந்து இம்பார்ட்டன்ட் காம்பினேஷன்ஸ் அம்ப்ராக்சல் மற்றும் வந்து குவாய்ஃபெனிஷன், டர்புட்டலின், மென்தல், இது வந்து 4 கலவை சேர்ந்த வந்து காஃப் ஃபார்முலா. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சிரப் சாப்பிட்டா வந்து ரெஸ்ட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமாக வந்து லிவர் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதே போல் ஆல்கஹால் பயன்படுத்துகிறவங்களும் இதை வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதை விட இம்பார்ட்டண்ட்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கரோனரி இதய நோய், இருதய வால்வு அடைப்பு இருக்கிறவங்க, அதே போல் ஹார்ட் சர்ஜரி செய்து கொண்ட நோயாளிகள், இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த சிரப் வந்து எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. அதே போல் முதல் 3 மாதம் ஆரம்ப வந்து நிலையில் இருக்கிற இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து தவிர்க்கவும். அது இன்ட்ராக்ஷன்ஸ் பார்க்கலாம். சில ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சிலருக்கு வந்து ரேஷன் ஆக சான்சஸ் இருக்குது. அதே போல் டிகாக்சின் டேப்லெட் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை எடுக்கக்கூடாது. முக்கியமாக ஐபிபி மெடிசின்ஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக இதை டாக்டருடைய ஆலோசனை இல்லாமல் எடுக்கக்கூடாது. அதே போல் ரிட்டனோவிர், தியோஃபைலின், ஹைப்பர் தைராய்டிசம் தொடர்ச்சியாக மெடிசன் எடுக்கிறவங்க இதை டாக்டருடைய அட்வைஸ் பற்றி தான் எடுக்கணும். முக்கியமாக ஃப்ரெண்ட் அண்ட் பேஷண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சிரப் விஸ்கோடைன் காப் சிரப் வந்து பயன்படுத்துறது வந்து தவிர்க்கலாம். குறிப்பாக அந்த விஸ்கோடைன் காஃப் ஃபார்முலா வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 4 காம்பினேஷன் இருக்குது. அம்ப்ராக்சல் ஹைட்ரோக்ளோரைட், குவாய்ஃபெனிஷன் மற்றும் டர்புட்டலின் சல்ஃபேட், மென்தல் சிரப், மென்தல் காம்பினேஷன் இருக்குது. முக்கியமாக அசாதாரண சளி, கடுமையான நாள்பட்ட bronchopulmonary COPD என்று குறிப்பிடுகிற குரோனிக் ஆப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு வெரி வெரி முக்கியமான ஒரு காப் சிரப். இது குட் காஃப் ஃபார்முலா, இதுக்கான எடுக்கலாம், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. சில இருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தொண்டையெல்லாம் வந்து கடுமையான ஒரு புண்ணு ஏற்பட்டிருக்கும். அதே போல் சுவாச பாதைகளில் வந்து சிலருக்கு ரொம்ப டிசீஸ் இருக்கும். அப்படிப்பட்ட அதே போல் தடித்த சளி இருமல், சிலருக்கு இருமனா அப்படியே அந்த தடிமனா வந்து அந்த கோலையோடு வந்து பார்த்திங்கன்னா சளி வெளியேறும். அதுபோல் இருக்கிறவங்க வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படும் இந்த சிறப்பு.
இருந்தாலும் இந்த விஸ்கோடைன் காஃப் ஃபார்முலா காஃப் சிரப் வந்து டாக்டருடைய பரிந்துரை இல்லாமல் வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் உங்களுக்கு நிறைய முக்கியமான மருந்துகளை குறித்த ரிவ்யூ வந்து நான் தொடர்ச்சியாக வந்து செய்ய போகிறேன். தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. God bless you all. Thank you.